you guys? அழகா கறி வச்சுக்கா, நல்ல மசாலா பிடிக்க மாதிரி அழகா கிழிச்சு எடுத்து விடுமுக்கா. அழகா கீழே எடுத்து வச்சுமுக்கா. நீ மஞ்சள் போட்டு அழகா விரைச்சி எடுத்துக்கிடுவோம். அழகான மிளகம்பு ரெடி ஆகிடுச்சுமுக்கா. கோழி சுடைக்கு மிளகம்பு அழகா அரைஞ்சி எடுத்துக்கிடுவோமுக்கா. இறச்சியில் மண் படாதுக்கு கீழே அழகா இலைய வச்சுக்கணுமுக்கா. அழகா கம்பில் கோழி சொல்லுவோமுக்கா. எல்லாத்தையும் ரம் வச்சு மூடி வேண்டியமுக்கா. ஓடுங்க, தீயா இருக்கணும். இந்த கங்கிலே அப்படியே அமர்த்தி அழகா நீரணும். நல்ல பக்குவமாக வந்துச்சுமுக்கா.